திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வரர் தல வரலாறும் சிறப்பும். தலை எழுத்தை மங்களகரமாக மாற்றும் சக்தி படைத்த பிரம்மா. திருச்சி மாவட்டத்தின் வடகரையில் சுமார் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் 25 கிலோமீட்டர் தொலைவில், சிறுகனூருக்கு மேற்கில் 5 கிலோமீட்டர் தொலைவில் திருப்பட்டூர் அமைந்துள்ளது. இவ்வூரில் பழமையும் பெருமையும் மிக்க ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம் உள்ளது. கிழக்கு நோக்கிய சன்னதி, சுயம்பு மூர்த்தி, அழகிய தோற்றம், மேலே தாரா பாத்திரம், நாகாபரணத்துடன் கூடிய சதுர ஆவுடை கூடிய திருமேனி, ஸ்ரீ பிரம்மனின் தலையெழுத்தை மாற்றி அருள் புரிந்ததால் ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர். ஸ்ரீ பிரம்மதேவனின் வரலாறு. நாத மண்டபத்தின் தென்புறம் சென்றால் மிக பெரிய கிழக்கு நோக்கிய ஸ்ரீ பிரம்மா சன்னதி உள்ளது. பிரம்மனுக்கு கோவில்கள் இல்லை என்பது பொதுவான கருத்து. ஆனால் பிரம்மன் இல்லாத சிவ ஆலயம் இல்லை என்பதுதான் உண்மை. எல்லா சிவ ஆலயத்திலும் ஈசனின் இடதுபுறத்தில் அபிஷேக தீர்த்தம் வரும் வழியில் கோஷ்ட மூர்த்தியாக இருந்து வருகிறார். ஆனால் திருப்பட்டூரில் மட்டுமே மிக பிரம்மாண்டமான, அதுவும் தலையெழுத்தை மங்களகரமாக மாற்றும் சக்தியுடன் தனி சன்னதியுடன் காட்சியளிக்கிறார். பிரம்மன் ஒருமுறை இந்த உலகத்தை படைக்கும் சக்தி தன்னிடம் உள்ளது, மிகுந்த தேஜஸ் உள்ளது. மேலும் ஈசனுக்கும் 5 தலை, தனக்கும் 5 தலை என நான் எனும் அகங்காரத்துடன் ஈசனை மதிக்காத போக்கு தென்பட்டது. ஈசன் பிரம்மனுடைய அகங்காரத்தை அழித்து அவரின் நிலையை உணர வைக்க எண்ணினார். ஆகவே பிரம்மனே 5 தலை என்பதால் அஞ்சுதல் இல்லாமல் இருக்கிறாய் என்று அவருடைய ஒரு தலையை கொய்துவிட்டு தேஜஸ் இழக்க கடவாய் என்று சாபமிட்டார். பிரம்மன் தேஜஸ் இழந்ததால் படைப்பாற்றலையும் இழந்தார். தன் நிலையை உணர்ந்த பிரம்மன் திருப்பட்டூரில் துவாதச லிங்கங்களை பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்தார். பிரம்மனின் வழிபாட்டால் மகிழ்ந்த ஈசன் பிரம்மனின் படைப்பாற்றலையும் திரும்ப வழங்கி கூடுதலாக ஒரு வரம் வழங்கினார். பிரம்மனே, உன்னுடைய வழிபாட்டில் மகிழ்ந்த யாம் எல்லோருடைய தலையெழுத்தை நிர்ணயிக்கும் உன்னுடைய தலையெழுத்தை மாற்றியது போல் இங்கு வந்து உன்னை வழிபாடு செய்பவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை அவர்களுடைய தலையெழுத்தை மங்களகரமாக மாற்றுவாயாக என்று வரமளித்தார். விதி இருப்பின் விதி கூட்டி அருள்க என்றும் வரம் வழங்கினார். அதாவது விதி இருப்பின், அதாவது இந்த தலத்திலே வந்து யாருக்கெல்லாம் தலைவிதி மங்களகரமாக மாற வேண்டும் என்ற விதி உள்ளதோ அவர்களே உன்னை வந்து பார்த்து மாற்றிக்கொள்ள இயலும். குரு பார்க்க கோடி நன்மை. குருவுக்கு அதிதேவதையாக விளங்கும் பிரம்மனின் அருள் பார்வை பட்டாலே போதும், சகல தோஷங்களும் நீங்கி வாழ்வில் அனைத்து நலன்களும் பெற முடியும். நம் ஒவ்வொருடைய ஆசையுமே நாம் தற்போது இருக்கும் நிலையை விட மிக சிறப்பாகவும் நல்ல ஆரோக்கியம் செல்வ வளத்துடன் வாழ வேண்டும் என்பதே. அதற்கு இத்தலத்து ஸ்ரீ பிரம்மாவை நேராக வந்து பார்த்தாலே போதும், நலம் பல வழங்கி நல்வாழ்வு நல்குவார். திங்கள், வியாழன், திருவாதிரை, புனர்பூசம், சதயம் மற்றும் நம்முடைய பிறந்த நட்சத்திரத்தன்று இவ்வாலயத்திற்கு வந்து வழிபாடு செய்வது மிகச் சிறப்பு. முதலில் இத்தலத்திற்கு வருகை தர வேண்டும். பின்னர் ஈசன், பிரம்மன், அம்பாள் ஆகியோரை தரிசித்துவிட்டு 36 தீபமிட்டு 9 முறை வலம் வந்து வணங்குதல் வேண்டும். கணவன் மனைவி பிரிந்தவர் கூடுவர். துர்மரணம், வியாபாரத்தில் நஷ்டம், திருமணத்தடை, பிள்ளைகள் இழப்பு, கல்வியில் பாதிப்பு, வறுமை, குழந்தையின்மை, மனவியாதிகள், தினமும் நித்தியகண்டம், பூரண ஆயுள் என்ற நிலையில் உள்ளவர்கள் இத்தலத்து ஸ்ரீ பிரம்மதேவரை நேராக நின்று தரிசித்தாலே போரும், சகல தோஷங்களும் நீங்கி திருப்பட்டூர் வந்தோம், திருப்பம் நிகழ்ந்தது என்ற நல்ல மங்களகரமான நிலையை அடையலாம். ஸ்ரீ பிரம்ம சம்பத் கௌரி. இந்த சன்னதி கொடிமரத்தின் வடபுறம் தனி கோவிலாக அமைந்துள்ளது. ஸ்ரீ பிரம்மதேவன் வழிபட்ட அம்பிகை பிரம்மனுடைய சம்பத்தாகிய தேஜஸை அம்பிகை திரும்ப வழங்கியதால் பிரம்ம சம்பத் கௌரி. இத்தலத்தின் விருட்சம் மகிழமரம். இத்தலத்தின் தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம், பகுல தீர்த்தம், சண்முக நதி. சூரிய பூஜை ஆண்டுதோறும் பங்குனி மாதம் 15, 16, 17 ஆகிய தினங்களில் நடைபெறும். இந்நிகழ்ச்சி ஓர் அரிய நிகழ்வாகும்.
சூரிய பூஜை ஆண்டுதோறும் பங்குனி 14, 15, 16 காலை 6:15க்கு தொடங்கி 6:45க்குள் ஈசனாகிய ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரரை சூரிய பகவான் நேரடியாக வழிபடும் காட்சியானது கடல் நீரில் தங்கமயமான ஓர் சிவலிங்கம் தோன்றி மறைவது போல் அற்புத காட்சியாக இருக்கும். நன்றி. இவ்வாலயத்தினை சிறப்பாக தொகுத்து வழங்கியவர் சேலம் ஆஸ்ட்ரோ திருமதி ராதா தனபால். நன்றி. திருச்சிற்றம்பலம்.